ஹாய் காய்ஸ், நாம் இன்னைக்கு இருக்கக்கூடியது செஸ்னட் நேச்சர் பார்க்கில் இருக்கக்கூடிய சவுதர்ன் லூப்பு. இந்த சவுதர்ன் லூப்பில் ஹைக்கிங், சைக்கிளிங் அதிகமாக இருப்பாங்க. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஒன்லி ஹைக்கிங் ரூட்டு. வாங்க பார்க்கலாம். நாம் இப்போ இருக்கிறது செஸ்னட் நேச்சர் பார்க்கில் உள்ள சவுதர்ன் லூப். இந்த சவுதர்ன் லூப்பு ஒரு யூட்டர்னாக திரும்பி வந்து நார்தர்ன் லூப் என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஸ்டாப் ஆகும். ஸோ நாம் அன்றைக்கி பார்க்குறது ஒன்லி சவுதர்ன் லூப்பு. வாங்க பார்க்கலாம். இந்த சவுதர்ன் லூப்பை பொறுத்த அளவில் ஃபுல்லாக மரங்களெல்லாம் கவராக இருக்கிறதுனால ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஈவன் நமக்கு ஹியூமிடிட்டி ஹையாக இருந்தாலும் நமக்கு அப்படி தெரியாது. மரங்களெல்லாம் சுற்றி இருக்கிறதுனால நல்ல ஒரு அழகாக இருக்கும். இந்த இடங்கள்ல ஹைக்கிங் மட்டும்தான், பைக்கிங் கிடையாது. நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான இடம்னு சொல்லலாம் ஹைக்கிங் போகிறதுக்கு. நீங்களும் வந்து பாருங்கள். இங்கெல்லாம் நிறைய பேர் ஃபேமிலியோடலாம் வர்றாங்க. ஃபேமிலியோட வந்து ஹைக்கிங் வர்றது இதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் குழந்தைகளோடு வர்றாங்க. இந்த இடங்களில் செல்ல பிராணிகளுக்கு அனுமதி கிடையாது. நல்ல ஒரு நேச்சரான இடம்னு சொல்லலாம். இந்த செஸ்னட் நேச்சர் பார்க் வந்து 2017 பிப்ரவரி 25 ஓப்பன் ஆகும். இந்த செஸ்னட் நேச்சர் பார்க் வந்து 64 ஹெக்டேர் அளவுள்ள இடம். இது வந்து சிங்கப்பூரில் உள்ள ஒன் ஆஃப் த லார்ஜஸ்ட் நேச்சர் பார்க்னு சொல்கிறாங்க. இந்த செஸ்னட் நேச்சர் பார்க்கில் சவுதர்ன் லூப்பு, நார்தர்ன் லூப்பு, T15 ட்ரெயிலு, ஹைக்கிங் ட்ரெயிலு, பைக்கிங் ட்ரெயிலு, இப்படி ஃபுல்லாக ட்ரெயிலில் உள்ள இடங்களெல்லாம் அதிகமாக இருக்குது. இங்கே வந்து ஹைக்கிங், பைக்கிங் ட்ரெயில் தான் அதிகம். இதில் சவுதர்ன் லூப் ஒரு பார்ட்டுன்னு சொல்லலாம், நார்தர்ன் லூப் ஒரு பார்ட்டுன்னு சொல்லலாம். T15 வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. அது வந்து செஸ்னட் நேச்சர் பார்க்லேருந்து மண்டாய் ஜங்ஷன் வர போகக்கூடியது. நிறைய இடங்களில் பார்த்து வாங்க. இந்த இடங்களில் தண்ணிகளெல்லாம் இருக்கும். அதே போல் காட்டு மிருகங்களெல்லாம் வர்றதுக்கு பார்க்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அவாய்ட் பண்ணுறதுக்காக எப்போவுமே வாட்ச் அவுட் பண்ணிக்கிறது நல்லது. நத்தைகளெல்லாம் மரங்களில் ஏறி ஒட்டி இருக்கிறதெல்லாம் அதிகம் அங்கே பார்க்கலாம். அதே போல் ஒட்டு மரங்களெல்லாம் நிறையா மரங்களில் பார்க்கலாம். செஸ்னட் மரங்கள் பார்க்கலாம். நல்ல உயரமான மரங்கள் அதிகமாக இருக்கிறது இங்கே பார்க்கலாம். ஹைக்கிங் வரும்போது எப்போவுமே கம்ஃபர்டபுளான ஷூ, அதே போல் கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸை போட்டுங்க. அதே போல் உங்களுக்கு மொஸ்கிட்டோவில் அலர்ஜி இருந்ததுன்னா மொஸ்கிட்டோ பேச்சோ இல்லைனா மொஸ்கிட்டோ லோஷனோ யூஸ் பண்ணிங்க. எப்போவுமே பார்த்து போங்க. ஏன்னா நாம் இங்கே போகிற இடங்கள்லாம் காட்டு மிருகங்கள் அதிகமாக இருக்கும். உடும்பு, பாம்பு, அதே போல் காட்டு பன்னி, இதெல்லாம் நம்ம இங்கே பார்க்கலாம். அதனால் போகும்போது எப்போவுமே அலர்ட்டாக இருங்க. கரெக்டாக எப்போவுமே ஹைக்கிங் ரூட்லேயே போங்க. பைக்கிங் ரூட்டில் போகாதுங்க. அது ஒரு ஆபத்தான விளைவை கொண்டு கொடுக்கும். ஏன்னா வர்றவங்க என்ன ஸ்பீடில் வர்றாங்க, அவங்க ஹைக்கிங் வர்றாங்கன்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து பைக்கிங் ரூட்டு மட்டும்தான். ஸோ நம்ம அலோடு இல்லாததுனால நம்ம அந்த இடத்துல போகாமல் இருக்கிறது நல்லது. போகக்கூடிய வழிகளெல்லாம் போட்டிருப்பாங்க இதே போல் ஹைக்கிங் ஒன்லி, நோ பைக்கிங், அப்படின்னா பைக்கிங் ஒன்லி, நோ ஹைக்கிங்னு போட்டிருக்கோம். ஸோ அந்த கண்டிஷனில் நாம் ஹைக்கிங் உள்ள இடங்களே சூஸ் பண்ணுறது நல்லது. இந்த சவுதர்ன் லூப்பில் ஒரு ட்ரங்கோ ஹாட் இருக்குது. ட்ரங்கோ ஹாட்டை இன்கேஸ் நீங்கள் டயர்டாக இருந்தீங்கன்னா வந்து உட்கார்றதுக்கு வசதியாக இருக்கும். இந்த சவுதர்ன் லூப் வந்து ஹைவே பக்கத்துலேயே வரும். இதில் வேறு வழி கிடையாது. நம்ம இதே வழியில் தான் ரிட்டர்ன் பண்ணணும். இதே வழியில ரிட்டர்ன் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் இது அப்படியே யூட்டர்ன் ஆகி கரெக்டாக செஸ்னட் பாயிண்ட்டில் தான் கொண்டு விடுங்க. செஸ்னட் பாயிண்ட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னாக்கி ரைட் சைடு சவுதர்ன் லூப்பு, லெஃப்ட் சைடு நார்தர்ன் லூப்பு. நார்தர்ன் லூப் போனோம்னா செஸ்னட் டவர் பார்க்கலாம். அதாவது அப்சர்வேஷன் டவர்னு சொல்கிறாங்க, அதை பார்க்கலாம். அதே போல் அந்த பக்கத்தில் T15 ட்ரெயில் இருக்குது. ஆனால் T15 ட்ரெயிலில் போகும்போது நீங்கள் போனீங்கன்னா எப்போவுமே அலர்ட்டாக இருக்கணும். ஏன்னா அது பைக்கிங்கும், ஹைக்கிங்கும், ஷேரிங் ட்ராக்கு. சில இடங்களில் பைக்கிங் மட்டும்தான் அலௌடு உண்டு. நீங்கள் அந்த டைமில் ஹைக்கிங் ட்ராக்கை ஃபாலோ பண்ணிக்கணும். அதே போல் இந்த செஸ்னட் நேச்சர் பார்க்கில்
அதேபோல் எந்த நேச்சர் பார்க்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் நடைபாதையில் இடைஞ்சலாக இருக்கக்கூடிய மரங்களை வெட்டி அந்த நடைபாதை சைட்லேயே போட்டிருப்பாங்க, வழியில் இல்லாமல் கரெக்டாக ஒதுக்கி போட்டிருப்பாங்க. அது ஹைக்கிங் வர்றவங்களுக்கும் அதே போல் பைக்கிங் வரக்கூடிய இடங்களில் உள்ளவங்களுக்கும் நல்ல ஒரு கிளியரன்ஸ் கொடுக்குறதுனால போயிட்டு வர்றதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வெட்டி போட்ட மரத்தை யாருமே எடுக்கிறது இல்லை, அது இங்கே மக்கி போகும். சில கட்டையை வெட்டி நடை பாதையில் இப்படி ஸ்டெப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த இடங்களில் மடி அதிகமாக இருக்கிறதுனால மழை பெஞ்சுன்னா தண்ணி மேலே ஏறும்போது நீங்கள் அந்த பலகையில் ஸ்டெப் பண்ணி போகிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த செஸ்ட்நட் நேச்சர் பார்க்குக்கு சவுதர்ன் லூப்போ நார்தர்ன் லூப்போ நீங்கள் எந்த இடம் வந்தீங்கன்னாலும் காலையிலையும் சாயந்தரம் வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல கம்ஃபர்டபுளாக கொடுக்கும். இது கானன் போல் ட்ரீன்னு சொல்கிறாங்க. நிறைய காய்களெல்லாம் இதில் பார்க்கலாம். அதே போல் மரங்களில் நிறைய ஒட்டுகள் எல்லாம் பார்க்கலாம். அங்கே இதுதான் கானன் போல் ட்ரீன்னு சொல்கிறாங்க. இந்த சவுத்தர்ன் லூப்பை பொறுத்த அளவில் ஹைக்கிங் அட்வென்ச்சர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஃபிகல்ட்டு கிடையாது. சோலோ ஹைக்கிங் போயிட்டு வரைக்கும் நல்லாயிருக்கும். காலையில் ஒரு நேச்சராட்டு போயிட்டு வரைக்கும் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான இடம்னு சொல்லலாம். அதே போல் குடும்பத்தோட அதாவது குழந்தைகளோட போயிட்டு வர்றதுக்கு எல்லாத்துக்கும் நல்ல இடம்னு சொல்லலாம். நம்ம செஸ்ட்நட் பாயிண்ட்லேருந்து இங்கே வந்தோம். ட்ரங்கோ ஹாட் முடிஞ்சுது. இப்போ முனியா ஹாட்டுக்கு போயிட்டுருக்குறோம். இது வந்து 600 மீட்டரில் இருக்குது. குரங்குகளை பார்க்கலாம். அங்கே குரங்குகளை பார்த்தாலோ இல்லைனா எந்த ஒரு வன விலங்குகளை பார்த்தாலுமே அந்த வன விலங்குகள்லேருந்து ஒரு டிஸ்டன்ஸை ஃபாலோ பண்ணி போனோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல் காட்டு மிருகங்களுக்கு உணவு போடக்கூடாது. நம்ம எந்த விதமான உணவும் போடக்கூடாது. காட்டு மிருகங்களை துன்புறுத்தவும் கூடாது. நம்ம வந்தோம், நேச்சரை ரசித்தோம், சந்தோஷமாக வீட்டுக்கு போகணும். அந்த கண்டிஷனில் வந்தோம்னா நல்ல இடம்னு சொல்லலாம். இந்த நாம் இங்கே வர்றது நேச்சரை ரசிக்கிறதுக்கு. அதில் காட்டு மிருகங்களாக இருந்தாலும் சரி, நேச்சரான இயற்கை மரங்களாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக ரசிச்சுட்டு ஹைக்கிங் போயிட்டு வர்றதுக்கு இது ஒரு நல்ல இடம். இந்த சவுதர்ன் லூப்பில் சில இடங்கள் மட்டும் உங்களுக்கு அப்ஹில்லில் போகிற மாதிரி தெரியும். ஆனால் அது ஒன்றும் பெருசு கிடையாது. அப்ஹில்லில் போகிறது சிம்பிளான இடம்னு சொல்லலாம். நோ என்ட்ரி போர்டு வச்சுருந்தோன்னா அந்த இடங்களில் போகாதுங்க. ஏன்னா ஹை ப்ரெஷர் கேஸ் பைப்பெல்லாம் இங்கே நிறையா இருக்குது மண்ணுக்கு கீழே. ஒரு சரிவான இடத்துல நடைபாதையாக இருந்தாலும் ஒரு நல்லா இருக்குது. இந்த இடங்கள்லாம் நடைபாதையும் இருக்கிறது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இயற்கை ரசிக்க ஒரு நல்ல இடம்னு சொல்லலாம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கமெண்டில் சொல்லுங்கள். இது அட்வென்ச்சர்னு சொல்கிறத விட ஒரு நல்ல எக்ஸசைஸுக்கு ஒரு மினிமம் டைம், ரொம்ப தூரம் வேண்டாம், ஒரு லிமிட்டடான டைம் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா
அதுக்கு இந்த இடம் ஒரு நல்ல இடம்னு சொல்லலாம். சில இடங்களில் படியும் இருக்குது. இதில் படியில் மேலே ஏறும்போது கயிறை பிடிச்சிங்க, ஏன்னா அது வந்து நமக்கு பேலன்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் நம்மளுடைய வீடியோவை முதல் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அப்படி இருக்கும்போது எங்களுடைய புது வீடியோக்களெல்லாம் அங்கே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் உங்களுக்கு இதே போல் உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துன்னா இந்த செஸ்னட் நேச்சர் பார்க்கில் சவுதர்ன்லேயோ நார்தன்லேயோ, இந்த செஸ்னட் நேச்சர் பார்க்கில் சவுதர்ன் லூப்போ இல்லைனா நார்தன் லூப்லேயோ உங்களுக்கு உள்ள எக்ஸ்பீரியன்ஸை கமெண்டில் சொல்லுங்கள். மெக்கரிச்சி நேச்சர் ரிசர்வில் பார்த்திங்கன்னா இதை விட பெரிய பாதைகளாக இருக்கும். மரங்களும் இதே போல் நல்ல ஹைட்டாகவும் இருக்கும். அதுவும் ஒரு நல்ல ஒரு ஹைக்கிங் போகிறதுக்கு நல்ல இடம்னு சொல்லலாம். அந்த மெக்கரிச்சி நேச்சர் ரிசர்வில் உள்ள ஹைக்கிங்கை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த சவுதர்ன் லூப் ஹைக்கிங் ட்ரையில் ஒரு சிம்பிளான வீடியோவாக தான் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், அதே போல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கமெண்டில் சொல்லுங்கள். ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம் அங்கே இருக்குது. இந்த இடம் தான் முனியா ஹாட்டுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த மரம் என்ன மரம்னு தெரியுமா? எனக்கு தெரியலை, அதனால தான் வீடியோ எடுக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். சவுதர்ன் லூப் முடியக்கூடிய டைம் வந்துருச்சு. ரெண்டாவது இடம் அது. நாம் இப்போ சவுதர்ன் லூப் கடைசி பார்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த இடங்களில் சைக்கிளிங் பீப்புளும் இருப்பாங்க, அதே போல் ஹைக்கிங் பீப்புளும் இருப்பாங்க. ஸோ சைக்கிளிஸ்ட் இருக்கிறதுனால நம்ம எப்போவுமே பார்த்து போகிறது நல்லது.
நாம் இப்போ சவுதர்ன் லூப் எண்டு பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம இப்போ வந்தது இன்னைக்கு ஃபுல்லாக அந்த சவுதர்ன் லூப் போர்டிலேருந்து, அந்த பாறை போர்டிலேருந்து நம்ம இங்கே வர சுற்றி வந்தது 2.1 கிலோமீட்டர் இந்த சவுதர்ன் லூப். நாம் இன்னைக்கு பார்த்தது செஸ்னட் நேச்சர் பார்க்கில் இருக்கக்கூடிய சவுதர்ன் லூப்பாக நாம் இங்கேயோட முடிக்கிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கைஸ்.